நாட்டின் பல்கலைக்கழகங்களில் எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு திட்டமிட்ட ரீதியான வேலை திட்டம் ஒன்றின் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்தார். பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊவா வெல்லச பல்கலைக்கழகத்தின் 2015ஆம் ஆண்டின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அங்கு மேலும் உரையாற்றிய ஜனாதிபதி, නිදහස් අධ්‍යාපනය පිළිබඳව කතා කිරීම වගේම ගෙවී ගිය දශක කීපය සම්බන්ධයෙන් නිදහස් අධ්‍යාපනයේ ප්‍රතිඵල සමග සතුටු වීම වගේම බොහෝ වෙලාවට ගෙවී ගිය දශක කීපයේ අපේ රටේ විශ්වවිද්‍යාල අධ්‍යාපනයෙන් ඉදිරියට එළියට ඒ සහතිකයේ සමග වුන්ට මුහුණ දුන්න විවිධ ගැටලු සහගත තත්ත්වයන් நாட்டின் இலவச கல்விக் கொள்கை மற்றும் அதன் வேலை திட்டம் தொடர்பாக பெருமளவு விமர்சனங்கள் மற்றும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்த போதிலும் உலகில் அபிவிருத்தி அடைந்த நாடுகளை விட தரமான கல்வி எமது நாட்டில் காணப்படுகின்றது. ஒவ்வொரு அரசும் ஆண்டுதோறும் இலவச கல்வியை பலப்படுத்துவதற்காகவும் இதில் நிலவும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காகவும் வளங்களை ஒதுக்கி அர்ப்பணிப்புகளை மேற்கொண்டுள்ளது. அன்று தொடக்கம் இன்று வரை நாட்டுக்கு கிடைக்கப்பெற்றுள்ள இலவச கல்வியின் நன்மைகள் தொடர்பாக மகிழ்ச்சி அடைய முடியும். அதி உயர் தொழில்நுட்பத்துடன் முன்னோக்கி பயணிக்கும் உலகை வெற்றி கொள்வதற்கு நாட்டு மக்கள் கல்வியிலும் அறிவிலும் பூரணத்துவம் அடைய வேண்டும். ஜனநாயக வழியில் வாழ்வதற்கான சுய தீர்மானம் மேற்கொள்ள தேவையான அறிவினை மனிதனுக்கு வழங்குதல் கல்வியின் பொறுப்பாக உள்ளது. லோகே සංවර්ධනය වූ රටවල් වල ඒ සංවර්ධිත රටවල්හි අද තිබෙන අධ්‍යාපන තත්ත්වයන් ඒ වගේම අධ්‍යාපන තත්ත්වයන් තුළ ලබා ඇති ප්‍රතිඵල සහ ඒ තුළ සමාජ කළමනාකරණය, රාජ්‍ය කළමනාකරණය, විශේෂයෙන්ම මානව සම්පත් කළමනාකරණය අප පාඩම් වශයෙන් ඉගෙන ගැනීම ඉතාමත්ම අවශ්‍ය වෙනවා.